ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெடி பேர் ரொம்ப சின்ன வயசுலேருந்து நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டது. பட் கன்சீவாக இருக்க டைமில் என் குழந்தைக்காக முதல்ல நான் வாங்கினது. அண்ட் ரெண்டாவது இருக்கிறது என் சன்னோட ஃபர்ஸ்ட் இயர், ஒரு 1 இயர் இருக்கும்போது வந்துட்டு நான் வாங்கி கொடுத்துட்டேன். இதில் மொத்தம் 3 பால்ஸ் இருக்கும், 1 இஸ் மிஸ்ஸிங். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டாப்பில் இருக்க அந்த ரெட்டில் இருக்க ஹோலில் இந்த பால்ஸை வந்து ஒன்று ஒன்றா போடும்போது இது இப்படி ரோலாக இருந்தால் கீழே 1 2 3ன்னு சொல்லி நம்பர்ஸும் வந்து இருக்கும். அண்ட் இந்த டாய் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வைஸ் அண்ட் கலர் வைஸ் வந்துட்டு குழந்தைங்களுக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணி சொல்லிட்டுருக்கலாம். இதுவும் வந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணால் அந்த ஹெட்டு வந்து மிஸ் ஆகிடுச்சு இப்போதைக்கு. அண்ட் இப்போ கரண்ட்டாக இருக்கிற என்னோட ரொம்ப ஃபேவரட்டான டாய்னு பார்த்திங்கன்னா மிஸ் தான். இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக நம்ம கூட வாங்கி கொடுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு பால்ஸையும் தனித்தனியாக நம்ம கையில் எடுத்துகிட்டு அவங்கள்ட்ட கொடுத்து இதை அரேஞ்ச் பண்ண சொல்லணும். கரெக்டாக நம்ம பிளேஸில் நம்ம சொல்லி இதனால அவங்களுக்கு அந்த சேஃப்ஸாக இருக்கட்டும், அந்த வெஹிக்கல்ஸாக இருக்கட்டும், மெயின்ஸ் எல்லாம் நல்லா வந்து ரிஜிஸ்டர் அண்ட் இதில் பார்த்திங்கன்னா இந்த ஃபுட் போர்டில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாங்கி கொடுத்தது. நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. 250 மீதம் செகண்ட் டைம் வாங்கும்போது 6 நான் வந்து செகண்ட் டைம் வாங்கும்போது 6 மீல்ஸ் வந்துட்டு காம்போவில் வாங்கினேன். இதில் வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா மீல்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து சீ கிரேசஸ் இருக்குது, அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் இருக்குது. இன்னும் நான் இதை அவங்களுக்கு பயன்படுத்தி பார்க்கல, கொஞ்சம் லேட்டாக